සුබ දවසක් ඔබට. අද දවසේ දේව වචනය. අප උන්වහන්සේගේ කැමැත්ත ලෙස යමක් එල්ලුවොත්. 1 යෝහන් 5 වන පරිච්ඡේදය 14 වන පදය. ඔබ කරන යාඥා පිළිබඳව ඔබට නිසකමක් තිබෙනවාද? එසේනම් මේ පණිවිඩය අසන්න. ඔබ උන්වහන්සේගේ කැමැත්ත ලෙස යමක් එල්ලුවොත් උන්වහන්සේ ඒ යාඥාව අසනවා. එය තමයි ඔබේ යාඥාවට තිබෙන එකම නිසකම. නමුත් අපි මේ වෙන විටත් අපගේ මානසික තෘෂ්ණා අනුව යාඥා ඉල්ලීම් කරනවා මිස අපි උන්වහන්සේගේ කැමැත්ත අනුව අපිට අවශ්‍ය දේ ඉල්ලන්නේ නැහැ. උදාහරණයක් විදියට ඔබට වාහනයක් අවශ්‍යයි. නමුත් ඔබට එය පැදවීමට අවශ්‍ය රියදුරු බලපත්‍රයවත් ඔබගේ නිවසේ එය ගෙනත් තබන්න ස්ථානයක්වත් නැහැ. ඉතින් දෙවියන් වහන්සේ ඔබට සුදුසු වාහනය තමයි ඔබට ලබා දෙන්නේ. එය ලබා ගන්නට ප්‍රථම ඔබ කළ යුතු දේවල් තිබෙනවා. නමුත් අපි පොරබදිමින් එකම දේ ඉල්ලගෙන සිටිනවා. අද දවසේ ඔබ නැවත හැරී බලන්න. අපට තිබෙන නිසකම එනම් උන්වහන්සේගේ කැමැත්ත අනුව අපි ඉල්ලන දේ අපට ලැබෙන බවයි. යේසු පිහිටයි. இன்றைய தேவ வசனம் 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால். நீங்க செய்ய செபத்தை குறித்து உங்களுக்கு ஒரு அமைதி இருக்கிறதா? நாம் தேவனுடைய சித்தத்தின்படி கேட்கும் போது தேவன் நம்முடைய ஜெபத்துக்கு செவி கொடுப்பார். அதுதான் நம்முடைய ஜெபத்துக்கு கிடைக்கும் சமாதானம். ஆனா பல நேரங்கள்ல நாங்க எப்படி ஜெபிக்கிறோம்? நம்முடைய சொந்த ஆசைகளின்படியும் மாமிச இச்சைகளின்படியும் தேவனிடம் கேட்கிறோம். தேவனுடைய சித்தம் என்பதை நாங்கள் அறிந்து கேட்பதே இல்லை. உதாரணமாக நமக்கு ஒரு வாகனம் வேண்டும் என்று நினைத்து கொள்ளுங்க. அதற்காக தேவனிடம் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஆனால் அந்த வாகனம் பயன்படுத்துவதற்கான சரியான உரிமம் கூட நம்மக்கிட்ட இருக்காது. சில நேரங்களில் அதை பராமரிப்பதற்கான வசதி கூட நம்மிடம் இருக்காது. நாம் கேட்பது உண்மையிலேயே தேவனுடைய சித்தமா என்று நாங்கள் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தேவன் நமக்கு தேவையானதை நமக்கு தகுந்த நேரத்தில் தகுந்த விதத்தில் கொடுப்பார். அதனால இன்று முதல் நம்முடைய விருப்பங்களை மட்டும் தேவனிடம் கேட்காமல் தேவனே உமது சித்தம் என்ன, உமக்கு பிரியமானது என்ன என்று கேட்போம். நாம் தேவனுடைய சித்தத்தின்படி கேட்கும் போது நம்முடைய ஜெபத்திற்கு நிச்சயமாக சமாதானம் உண்டு. தேவன் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் அளிப்பாராக.